சென்னை டிரைவர் நான் சென்னைக்கு தான் ஓட்டுறேன் அண்ட் இன் மை ஓன் ஹோம் ரேஸ் தான் இது. ஸோ ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்காக ஃபீலிங் இருக்குது. எல்லோரும் ஒரு ஃபஸ்ட்டு முடிக்கணும்னு சொல்லி எண்ணத்தில் தான் ரேசிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்சூரன்ஸ் பற்றி நாங்கள் பெருசாக மைண்டில் வச்சுக்க மாட்டோம். இந்த வண்டியெல்லாம் ஈஸியாக 240 260 போகும். சென்னையில் ஃபார்முலா 4 கார் ரேஸ் ஆனது ஆகஸ்ட் 31 மற்றும் செப்டம்பர் 1ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. தெற்காசியிலே முதல் முறையாக ஸ்ட்ரீட் ரேஸ் எனப்படும் இரவு நேர கார் ரேஸ் ஆனது நடைபெற இருக்கிறது. இரண்டாவது சுற்று சென்னையில் நடைபெற இருந்தாலும் முதல் சுற்று ஸ்ரீபெரும்புத்தூர் இருங்காட்டுக்கோட்டையில் நடைபெற்று முடிந்தது. நீங்கள் எவ்வளோ வருஷமாக கார் ரேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன கார் ரேஸ் பண்ணுறீங்க? உங்கள் நேம் இன்ட்ரோ. என் பேர் முகமது ராயன். நான் இப்போது சென்னை டர்போ ரைடர்ஸ்க்கு IRL சீசனில் ஓட்டியிருக்கேன். அண்டு இப்போது நான் 6 வருஷமாக ரேசிங்கில் இருந்திருக்கேன். அண்டு ஆமாம், ஸோ மோஸ்ட்டாக இந்தியாவில் தான் ஓட்டியிருக்கேன் மோட்டர் ஸ்போர்ட்ஸு. அண்டு ஸோ கார்ட்டிங் நான் 13 இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் ஸ்லோலி ஃபார்முலா கார்ஸ்லேருந்து இப்போ வரைக்கும் வந்திருக்கேன். அண்ட் இப்போது IRL பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் கேட்டகரி இது கம்பேர்ட் டு ஃபார்முலா 4. ஸோ IRLல ஒரு சாசி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு வுல்ஃப் ரேசிங் கார்ஸ்னு சாசி இருக்குது. ஸோ இட்டலியிலேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்கோம். அண்டு ஆமாம், ஸோ இங்கே இப்போது சென்னை ஸ்ட்ரீட் சர்க்கிட்டில் கூட நடக்க போகுது. அண்டு பேசிக்காக அவ்வளோ. ஃபார்முலா ரேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன ஃபார்முலா 4 இப்போ பண்ண போகிறீங்க? இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணியிருக்கீங்க? என்னென்ன? ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் F2000 பண்ணியிருக்கேன். இது MRF F2000. ஸோ இது ஸ்ரீபெரும்புத்தூர் இருங்காட்டுக்கோட்டை ட்ராக்கில் நடந்திருக்கு. ஸோ இது லாஸ்ட் இயர் நான் பண்ணியிருந்தேன். அண்ட் இது அந்த F2000 பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஃபார்முலா 3 கார். ஸோ அந்த ஃபார்முலா 3 கார் தான் நான் ஹையஸ்ட் லெவல் ஓட்டியிருக்கேன் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. அண்டு இதுக்கு முன்னாடி போக இன்டர்நேஷ்னல் ட்ரைவ் பண்ணோன்னு பார்க்குறேன். அண்ட் ஸ்பான்சர்ஸ் கிடைக்கணும், அதெல்லாம் எல்லாம் செட் பண்ணி இப்போது IRL போக இந்த சப்போர்ட் கூட நான் போய் ஹோப்ஃபுல்லி இன்டர்நேஷ்னல் ஓட்டுவேன். அதுதான். இருங்காட்டுக்கோட்டையில் லாஸ்ட் வீக்கில் நடந்ததில் நம்ம என்ன ப்ரைஸ் பண்ணியிருக்கோம்? ஓகே. ஸோ இந்த செகண்ட் சீசன் பேசிக்காக செகண்ட் சீசன் IRL அண்ட் சென்னை டீம் கூட தான் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம பாயிண்ட்ஸ் இப்போ எப்படி கால்குலேட் ஆகுதுன்னா, ஒரு வண்டிக்கு 2 டிரைவர்ஸ் இருப்போம். அண்டு 2 டிரைவர்ஸ் பாயிண்ட்ஸும் அந்த வண்டிக்கு கவுண்ட் ஆயிரும். ஸோ ஃபஸ்ட் ரேஸில் நானும் என் டீம்மேட் ஜான் லான்காஸ்டர். ஸோ ஜான் ஃபஸ்ட் ரேஸில் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். ஸோ நான் செகண்ட் ரேஸில் 6th வந்திருக்கோம். ஸோ அந்த 2 பாயிண்ட்ஸும் கம்பைன் பண்ணி இப்போது நம்ம செகண்டில் இருக்கோம் சாம்பியன்ஷிப்பில். நீங்கள் ஃபுல்லாக ரேஸ் ட்ராக்கில் தான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம சென்னை பார்த்தீங்கன்னா டஃப்பு ஸ்ட்ரீட் ரேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, அதுவும் நைட்டில் பண்ணுற மாதிரி இருக்குது. நைட்டில் பண்ணியிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி நான் நைட்டில் பண்ணதில்லை, ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். ஃபஸ்ட் டைம் நைட்டில் ஓட்டுறீங்க. ஸோ நைட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ப்ளஸ் இந்த ஸ்ட்ரீட் ரேஸ் பண்ணது எப்படி பண்ண போகிறீங்க, இது எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஓகே, ஆமாம். ஸோ கண்டிப்பாக எல்லா டிரைவர்ஸ்க்கும் புது எக்ஸ்பீரியன்ஸு. இந்தியாவில் ஓட்டுற டிரைவர்ஸ் மோஸ்ட்டாக புது எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ நைட்டில் ஓட்டுறது. அண்டு ஆமாம், எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரீட் ரேஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கம்பேர்ட் டு நார்மல் ரேஸ் ட்ராக்ஸ். ஏன்னா ரேஸ் ட்ராக்ஸில் இன்னும் ஜாஸ்தியாக க்ரிப் இருக்கும், ஏன்னா ஓட்டிகிட்டே இருப்பாங்க. பட் ஸ்ட்ரீட் சர்க்கிட் கூட பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா டிரைவர்ஸும் அடாப்ட் பண்ணி ஒன் டே ப்ராக்டிஸ் இருக்குது. ஸோ அந்த ஒன் டே ப்ராக்டிஸில் எல்லாம் அடாப்ட் பண்ணி குவாலிஃபைங் ப்ராக்டிஸ்லாம் முடிஞ்சிருவோம். பட் நான் சின்ன வயசுலேருந்து சென்னையில் தான் வளர்ந்துருக்கேன். ஸோ அந்த ஸ்ட்ரீட்ஸ் பார்த்துருக்கேன், எப்படி இருக்குதுன்னு பார்த்துருக்கேன். ஸோ இப்போ ஓட்டுறதுக்கு நைட்டில் ஒரு எக்ஸைட்டிங்கான ஃபீலிங். அண்டு கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா யூஸ்வலாக டே லைட்டில் தான் ஓட்டுவோம். பட் இப்போ ஸ்ட்ரீட் லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, எல்லாம் சேஃப்டி செக் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு எக்ஸைட்டிங்காக ஃபீலிங். அதுக்காக டயர், ஏன்னா பிரத்யேகமாக டயர் ஏதாவது ஸ்பெஷல் டயர் எதாவது யூஸ் பண்ணுவீங்களா? ஏன்னா ட்ராக் பண்ணுறதுக்கும் இங்கே ஏதாவது ஸ்பெஷல் நீங்கள் டயர்ஸ் சேஞ்ச் பண்ணுறதோ மற்ற மாடிஃபிகேஷன் எதனா பண்ணுறது எல்லாம் இருக்கும்? ஆமாம். இப்போ ரேஸ் கார் டயர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ரோட் கார் டயர் கம்பேர் பண்ணிங்கன்னா. ஏன்னா ரோட் கார் டயரில் ட்ரெட்ஸ் இருக்கும், இந்த ரேஸ் காரில் ட்ரெட்ஸ் இருக்காது. அது ஃப்ளாட் ஸ்லிக் டயர்ஸ்னு கூப்பிடுவாங்க. ஸோ அதில் இன்னும் க்ரிப் இருக்கும், இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டயர்ஸ் எல்லாம் நல்லா ஹை சர்டிஃபைட் டயர்ஸ் ஃபார் ரேசிங்காக. ஸோ ஆமாம், கண்டிப்பாக இது. இப்போ இங்கே சென்னை ரேஸில் ஓட்ட போகிற காரோடைய ஸ்பெசிஃபிகேஷன், சென்னை ரேஸோட நம்ம கார் இருக்குங்களா, அந்த காரோடைய ஸ்பெசிஃபிகேஷன் இதில் என்னென்ன எவ்வளோ ஸ்பீடு போகலாம், ஆமாம், சிசி வச்சிருக்கோம். ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா பேசிக்காக அதான் சொன்னேன், ஃபார்முலா 4 கார் தான். பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்பெக் இது. ஸோ இது இட்லியிலேருந்து வுல்ஃப் ரேசிங் கம்பெனி இருக்குது. ஸோ அது ஒரு சாசி பில்ட் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல் பார்த்தீங்கன்னா கார்பன் ஃபைபர் சாசி. அண்ட் லைட்டாக இருக்கும், அந்த பாடியே லைட்டாக இருக்கும். ஒரு 350 kg 370 kg இருக்கும் அந்த வண்டி. அண்டு என்ஜின் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பைக் என்ஜின்.
இது பைக் என்ஜின் காரில் ஃபிட் பண்ணியிருக்காங்க, ஏப்ரிலியா என்ஜின்னு. ஸோ ஒரு 6 கியர்ஸ் இருக்கும் அந்த என்ஜினில். அண்டு பார்த்திங்கன்னா அந்த கியர் அந்த இவ்வளோ லைட் வண்டியில் போட்டிருக்காங்க. ஸோ கொஞ்சம் குவிக்காக இருக்கும், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா திரும்பி 6 கியர்ஸ் இருக்கும். அண்டு அப்ரிலியா என்ஜின், பைக் என்ஜின் இருக்குது. அண்ட் ஆமாம், பேசிக்காக டாப் ஸ்பீட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியெல்லாம் ஈஸியாக 240 260 போகும். பட் டிபெண்டிங் ஆன் அந்த ட்ராக் லென்த்தில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ சென்னை ட்ராக் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 230 போகும். அண்ட் இன்னும் ஸ்ட்ரெயிட் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போகலாம். நீங்கள் எவ்வளோ ஸ்பீடு ஹையஸ்ட் ஸ்பீட் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க? நான் இந்த வண்டி இப்போது கொஞ்சம் கம்மியாக தான். பட் அந்த ஃபார்முலா 3 வண்டி பார்த்தீங்கன்னா நான் ஒரு 270 280 போயிருப்பேன் கண்டிப்பாக. ஸோ ஆமாம். நீங்கள் சென்னை பாய், சென்னையில் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க, சென்னை டீமுக்காக விளையாடுறீங்க. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? சென்னை சப்போர்ட்டர்ஸ் உங்களுக்கு எப்போ அதிகமாக இருப்பாங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சென்னை டிரைவர், நான் சென்னைக்கு தான் ஓட்டுறேன். அண்ட் இன் மை ஓன் ஹோம் ரேஸ் தான் இது. ஸோ ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்காக ஃபீலிங் இருக்குது. அண்டு ஆமாம், சப்போர்ட்டர்ஸ் கூட நிறையா வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அண்டு கண்டிப்பாக இப்போ தான் இந்த ஸ்போர்ட் பில்ட் பண்ணி இப்போ தான் இந்த ஸ்போர்ட் நம்ம கண்ட்ரியில் இன்னும் கொஞ்சம் ப்ரமோட் பண்ண பார்க்குறாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு சென்னை டிரைவர். So yeah, I'm really looking forward, of course, and excited for the night race. Yeah, it's going to be a street race. I have done a street race already. I've done a night race already, but never together. So yeah, I think it's going to be quite challenging, and I'm super happy that the motorsport is coming to the streets of the Chennai, you know, to bring it closer to the people. And yeah, I think that it's a great opportunity to get to learn motorsport. You know, you have the possibility to talk to the drivers, see the cars, and not just from the TV. So I think it's a great opportunity for the people living here or around to visit race as is this one. ஃபார்முலா 4 கார் ரேஸுக்கு பயன்படுத்தக்கூடிய காரானது 1600 சிசி கொண்ட காராக இருக்கிறது. இந்த கார் பைக்கினுடைய அப்ரிலா என்ஜின் பொருத்தப்பட்டிருக்கிறது. 6 கியர்கள் கொண்ட இந்த காரானது மணிக்கு 250 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய திறன் கொண்டதாக இருக்கிறது. சரி, இப்போ நீங்கள் ஃபார்முலா 4க்கு வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி எப்போ தொடங்குச்சு? என்ன எப்போ உங்களுக்கு ரேஸ்? நான் 2007லேருந்து நான் ரேசிங் பண்ணிகிட்ருக்கேன். ஃபார்முலா மாருதிலேருந்து ஃபார்முலா 2000 வரைக்கும் நான் ரேஸ் பண்ணியிருக்கேன். நிறைய தடவை டாப் 3 முடிச்சிருக்கேன். பட் எனக்கு வந்து இந்த ஸ்ட்ரீட் சர்க்கியூட் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதுவும் நம்ம ஒரு ஃபார்முலா 4 இன்டர்நேஷ்னல் ஸ்பெக் கார் வந்து ஓடுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அண்ட் அட் த சேம் டைம் இந்த மாதிரி ஒரு சர்க்கியூட், ஒரு ஸ்டேட் ஆஃப் த ஆர்ட், ஒரு நல்ல ப்ரொஃபஷ்னல் எல்லாம் சேஃப்டி மெஷர்ஸ் வச்சு இந்த ஒரு சர்க்கியூட் ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் ஓட்டுறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. சின்ன வயசுலேருந்து சுற்றி பார்த்த ரோடு அது எல்லாமே இன்றைக்கி வந்து ப்ரொஃபஷ்னலாக அங்கே ரேஸ் பண்ண போகிறோன்னு ஒரு தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து சென்னை டர்போ ரைடர்ஸ்க்காக எனக்கு அவங்க வந்து இன்வைட் பண்ணி இந்த ஃபார்முலா 4ல் வந்து எனக்கு சீட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஐ லைக் டு தேங்க் த ஆர்கனைசர்ஸ். எப்படி தொடங்குச்சு சார் உங்களுக்கு ரேஸ் எப்படி தொடங்குச்சு உங்கள் லைஃப்பில்? நீங்கள் சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் கால் ப்ராப்ளம் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுலேருந்து உங்களுக்கு ஆர்வம் ரேஸுக்கு எப்படி வந்தது உங்களுக்கு? ஏன்னா நார்மலாக வேறு ஸ்போர்ட்டு பண்ணுவாங்க, உங்களுக்கு ரேஸுக்கான ஆர்வம் இல்லை. வீட்டில் இருக்கிற சப்போர்ட்டு தாங்க ரொம்ப முக்கியம். எனக்கு எப்போவுமே எங்கள் அம்மா, மோஸ்ட்லி எங்கள் அம்மா, அப்புறமா என் தம்பி, அப்பா எல்லாம் ஒய்ஃப் கூட ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எல்லாம் ரேசிங்னா ரொம்ப பிடிக்கும். நான் ஓட்டும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ சின்ன வயசில் வந்து நிறைய ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிட்டேன். ஸ்கூலில் இருக்கும்போது பாஸ்கெட் பாலாக இருக்கட்டும், டென்னிஸ், கிரிக்கெட், ரன்னிங் கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மற்றவங்க மாதிரி எல்லார் மாதிரியும் நான் வந்து ஸ்போர்ட்ஸில் எல்லா ஒரு லிமிட்டேஷன்ஸ் இல்லாமல், எந்த மைண்ட் செட் டிஃப்ரென்ஸ் இல்லாமல் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணதுனால அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. மோட்டார் ஸ்போர்ட்ஸில் அவனால் வந்து டிசிப்ளின்டாக பண்ண முடியும். அந்த நம்பிக்கைனால தான் எனக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் நான். சார், இப்போ எப்படி நீங்கள் இப்போ ரெண்டு காலும் உங்களுக்கு பண்ணுறீங்க இருக்கும்போது ரேஸில் பண்ணும்போது இப்போ கார் ஓட்டணும் அப்படின்னும்போது ஆக்சிலேட்டர், கிளட்ச் எல்லாமே எப்படி அது ப்ராக்டிஸ் தாங்க, ப்ராப்பர் ட்ரைனிங் அண்ட் ப்ராக்டிஸ். ஏன்னா என்ன மாதிரி மற்றவங்க உடனே ரேசிங் பண்ணணும்னு கண்டிப்பாக முடியாது. நிறைய வருஷம் ட்ரைனிங் தேவை. அட் த சேம் டைம் சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது ஏதாச்சும் ஒரு விபத்துக்குள்ளே போகும்போது கண்டிப்பாக அந்த கார் வெளியில் நீங்கள் உடனே வர வேண்டியதாக இருக்கும். 6 செகண்டுக்குள்ளே டிரைவர் கார் வெளியில் இருக்கணும். அந்த சேஃப்டி டெஸ்ட்டெல்லாம் நான் பாஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து எந்த மாடிஃபிகேஷன், எந்த சப்போர்ட் இல்லாமல் நான் வந்து கார் எப்படி இருக்கோ நான் அப்படியே ஓட்டிகிட்ருக்கேன். ஸோ தட் இஸ் அ லைவ் எக்ஸாம்பிள் தட் பியூர் ட்ரைனிங் டெடிகேஷன் இஸ் ஒன்லி ஆன்சர். எப்படி உங்களுக்கு சின்ன வயசு நான் பிறக்கும்போது வந்து ஒரு போன் டிஃபார்மிட்டி இருந்தது. எனக்கு வந்து
பாதங்கள் வந்து எனக்கு சரியாக ஃபார்ம் ஆகாமல் இருந்தது. 3 வயசு வரும்போது 2 காலும் ஆம்பிடேட் பண்ணிட்டாங்க எனக்கு. ஒன்று வீல் சேரில் இருக்கணும் லைஃப் டைம், இல்லைன்னா அதை ஆம்பிடேட் பண்ணி ஃப்யூச்சரில் இருக்கிற அந்த அட்வான்ஸ்மெண்ட் அண்ட் டெக்னாலஜியை நம்பி போகணும்னு சொன்னாங்க. ஸோ ஒரு ஜெய்ப்பூர் ஃபுட்டோட ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு கார்பன் ஃபைபர் ஃபீட்டோட நான் ரேசிங் பண்ணிகிட்ருக்கேன். சரி சார், இப்போ நீங்கள் நிறைய ரேஸ் பண்ணியிருக்கேன்றீங்க, ஃபார்முலா 4 இப்போ வந்துருக்கீங்க. இதுக்கு முன்னாடி என்னென்ன ரேஸ் பண்ணியிருக்கீங்க? இன்டர்நேஷனல் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்களா? ஆமாம், பண்ணியிருக்கேன். நான் ஃபார்முலா 2000 வந்து 2018 2020 வரைக்கும் நான் ஓட்டியிருக்கேன். பாரேன், துபாயிலலாம் ரேஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி அதுலேயும் இப்போ ரீசெண்டாக போன வருஷம் கூட ஃபார்முலா 2000 நான் சாம்பியன்ஷிப் 3rd முடிச்சிருக்கேன். 2017 வந்து ஃபார்முலா 1600 3rd முடிச்சிருக்கேன். 2015 ஃபார்முலா 1300 வந்து 3rd முடிச்சிருக்கேன். இன்ஃபேக்ட் ரீசெண்ட் மறந்துட்டு 2020 வந்து MRF சலூன் சீரீஸ்லையும் 3rd முடிச்சிருக்கேன். இதே மாதிரி நிறைய ஒரு சாம்பியன்ஷிப் ஓவரால் டாப் 3க்கு நிறைய ரேஸ் வந்து ஜெயிக்க வேண்டியது இருக்கும். ஸோ காம்பினேஷன் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 250 ரேஸ் மேலே ஓட்டியிருக்கேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால தான் இன்றைக்கி ஒரு ஃபார்முலா 4 என்னால் தைரியமாக ஓட்ட முடியுது. சார், இப்போ நம்ம ரேஸ் பண்ணும்போது சின்ன மிஸ்டேக் என்ன ஆக்சிடென்ட் ஸோ அது போல் ஏதாவது ஆக்சிடென்ட் ஏதாவது மீட் பண்ணியிருக்கீங்க, ரெக்கவர் ஆனது? இல்லை, அந்த அளவுக்கு நான் ஆக்சிடென்ட் பார்த்ததில்லை. ஏன்னா ப்ராப்பர் ட்ரைனிங் அண்ட் அந்த டிசிப்ளின் நான் மெயின்டைன் பண்ணதுனால ஐ ஹேவ் ஆல்வேஸ் என்ஷோர்ட் சேஃப்டி ஃபார் மை செல்ஃப் அண்ட் அதர் காம்படிட்டர்ஸ். மற்ற காம்படிட்டர்ஸும் எந்த பாதிக்கும் இல்லாமல் நான் கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஆக்சிடென்ட்ஸ் ஆர் எனி கைண்ட் இன்சிடென்ட் மோட்டார் ஸ்போர்ட்ஸில் இட்ஸ் வெரி நார்மல் அண்ட் காமன். ஸோ அதை பேஸ் பண்ணி வி ஆர் நாட் டிரைவிங். எல்லோரும் வந்து ஒரு ஃபஸ்ட்டு முடிக்கணும்னு சொல்லி வந்து எண்ணத்தில் தான் ரேசிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்சூரன்ஸ் பற்றி நாங்கள் பெருசாக மைண்டில் வச்சுக்க மாட்டோம். முதன்முறையாக சென்னையில் ஸ்ட்ரீட் ரேஸில் பயன்படுத்தப்படும் இந்த காரானது இதற்கான பாதுகாப்பு அம்சங்களும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. சென்னை தீவுத்திடலை சுற்றி 3.5 கிலோமீட்டர் தொலைவிற்கு நடைபெறும் இந்த கார் ரேஸுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கார் ரேஸ் செல்லக்கூடிய தார் சாலையில் 4 அடி உயரத்திற்கு கான்கிரீட் பொருத்தப்பட்டு அதன் மேலே 15 அடி உயரத்திற்கு கம்பிகள் பொருத்தப்பட்டிருப்பதால் விபத்துகள் ஏற்பட்டாலும் பார்க்கக்கூடிய பொதுமக்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கார் ரேஸ் ஆனது இரவு நேர கார் ரேஸாக இருப்பதால் பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விருந்தாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ETV பாரத் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜேந்திர பிரசாத்துடன் சாலமன்.